Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Krishna, Krishna Krishna, Hare Hare. So உங்களை ஹோஸ்ட் பண்ணிடுறேன் மாதாஜி. அந்த மாதாஜிங்க எஸ் மாதாஜி உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Thank you, Lalita Mataji. Thank you very much, Mataji. ஹரிபோல் ஹரிபோல். தேங்க்ஸ் எல்லாம் சொல்லாதீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாரும் வருக வருகன் என்று கிருஷ்ணா கான்ஷியோட உணர்வோடையும் நம்ம நாமனிஷ்ட பிரபுஜியோட மேங்களூர் இஸ்கான் மேங்களூர் குலையிலேருந்து இதுக்கப்புறம் நாமனிஷ்ட பிரபுஜி தனுஷின் மாதாஜி ராதிகா மாதாஜி எல்லா சிக்ஷா குரு இதுலயும் உங்களை எல்லாரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நேற்று நம்ம அத்தியாயம் 15 பார்த்தோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்? அத்தியாயம் 16 பார்க்க போறோம். முதல்ல கொஞ்சம் प्रणति சொல்லிடலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி ஜானகிராமன் பிரபுஜி பிரணதி வாசிச்சிட்டாங்க மாதாஜி. சரி சரி மாதாஜி, சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா டிவோட்டீஸ் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு என்ன அத்தியாயம் பார்க்க போறோம்? அத்தியாயம் 16. இது என்ன இது எந்த நம்ம அத்தியாயம் பேர் என்ன? தெய்வாசுர சம்பத் விபாக யோக. இது நம்ம தெய்வீகம் மற்றும் அரக்க இயல்புகளை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஹரே கிருஷ்ணா. இதுல நம்ம அடுத்த ஸ்லைட் காமிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முதல்ல 16 நம்ம இப்ப 16ல இருந்து 1, 2, 3 நம்ம வேர்ஸ் படிக்க போறோம். இப்ப நீங்க யாராவது யார் ஸ்லோகம் படிக்கிறீங்களோ கடகடன்னு படிங்க. அருள்மொழி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ பகவான் உபாச்ச அபயம் சத்வார் சமுஸ்திர் ஞான யோக வியஸ்ததிஹி தானாம் தமச்ச யஞாச்ச ஸ்வாத்யாத்மப ஆர்ஜவம் அஹிம்சா சத்யம் அக்ரோதக யாக சந்திரஸ்வைசுனம் தயா பூதேஷ் லோபுதம் மார்த்வம் ஹரிச சாபலம் தேஜக சூஷ்ம ஸ்ருதிஹ சௌமாத்ரோகண நாதிமானித பவந்தி சம்பதம் தைவீம விஜாஸ்மய பாரதக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறுகிறார், அச்சமின்மை, தனது நிலைமையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகியவை தெய்வீக குணங்கள். பரதனின் மைந்தனி தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம 14வது அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்? ஜட உலகம் என்ற ஒரு அரச மரம் நம்மளை பத்தி நம்ம விளக்கி இருந்தா நேற்று பிரமாதமா பத்மா மாதாஜி எடுத்தா. அதுல எப்படி உபவேர்கள் எல்லாம் எப்படி உயிர் வாழிகள் மங்களமாகவும் அமங்கலம் செய்கிறதோ அதெல்லாம் நம்ம 15வது நேற்று சாப்டர்ல பார்த்தோம். அப்புறம் அது 9வது அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்? தேவர்களையும் ஆசிரியர்களையும் பத்தியும் பார்த்தோம். அப்புறம் வேத சரங்களை முக்கியமான பாதையில எப்படி முன்னேற்றம் வரணும், சத்துவகுணத்திலிருந்து எப்படி நம்மளுக்கு மங்களம் காரமான எப்படி சொல்லப்படுகிறதோ அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் எப்படி தெய்வீக இலக்கியல எப்படி இருக்காளோ அவள்லாம் எப்படி இந்த சத்துவகுணத்தில எப்படி மங்களகரமான வருகிறார்களோ, அப்புறம் பக்தியோட முக்தி பாதையிலையும் அவ ரொம்ப முன்னேற்றம் அடைகின்றார். அதே மாதிரி யாரு ரஜகுணத்துல இருக்காளோ தம குணத்துல இருக்காளோ அவளுக்கெல்லாம் முக்தியோட வாய்ப்பே கிடையாது. அவர் திருப்பி திருப்பி இந்த ஜட உலகிலே தான் மனிதராக திருப்பி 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 வந்துட்டே இருப்பா.
இல்லாட்டா அவ மிருகங்களுக்கு போடுவா. இது வந்து நம்ம 16வது அத்தியாயத்துல வந்து இந்த தெய்வீக இயற்கையை பற்றியும் அதோட குணங்களும் பற்றும் அசுர இயற்கை அத எல்லா குணங்களையும் பற்றும் எல்லாத்தையும் பகவான் தெள்ள தெளிவா நம்மளுக்கு சொல்றார். அதுக்கப்புறம் அது வந்து நன்மை தீமைகளையும் பத்தி சொல்றாரு அவர். அதுக்கப்புறம் வந்து யாரு தெய்வீக குணங்களிலிருந்து நாட்டங்கள்ல இருக்காளோ அவளோட பொறுக்கிறாளோ அவளுக்கு வந்து நல்ல எல்லாமே நல்ல முக்கியதனமாகும். அதெல்லாம் என்னெல்லாம் தெய்வீக சூழ்நிலை யாரு குழந்தைகளை பெற்றெடுப்பதில் கர்ப்பதர சானம் சம்ஸ்காரம் என்று வேத சாஸ்திரங்களில் கூறப்படுகிறது. அவ வந்து தெய்வீக குணத்தினுடைய குழந்தைகள் எல்லாரும் யார் பெற்றோர்கள் அவெல்லாம் விரும்புகிறாளோ அவ வந்து அதெல்லாம் அந்த மனித சமாதி எப்படி இருக்கணும் நம்மளுக்கு எல்லாம் சொல்லியிருக்கா. இது அவ வந்து அதுக்கு 10 கொள்கைகளை அவ வந்து நல்லா கடைபிடிக்க வேண்டிய என்னெல்லாம் நல்ல குழந்தையா பெற்றெடுக்கணும். என்னன்னா காம வாழ்வை நம்ம வந்து ஏற்கனவே நம்மளுக்கு கிருஷ்ணர் சொல்லியிருக்கார் பகவத்கீதையில நம்மளுக்கு. அது யார் வந்து கிருஷ்ண உணர்வியல வந்து உபயோகப்படாமல் காம வாழ்க்கையை பத்தி யாருமே கண்டுக்கிறதே இல்லை. அதனால யாரு கிருஷ்ண உணர்கள் இருக்காளோ குறைந்தபட்ச நாய்களாவும் பூனைகளாவும் நம்ம வந்து குழந்தைய பெற்றுக்கொள்ளக்கூடாது. அந்த குழந்தைகள் எப்படி இருக்கணும்னா கிருஷ்ண உணர்வி இருக்கணும். அதே மாதிரிதான் நம்ம குழந்தைகள் நம்ம இந்த உலகத்துல வரணும். அது வந்து யாருக்கு வரும்? யாரு கிருஷ்ண உணர்வில் இருக்காளோ அந்த குழந்தைகளுக்கு தான் நல்வாய்க்கு இருக்கும். இதுல என்னெல்லாம் சொல்லியிருக்கு? அச்சமின்மை நம்ம அச்சமே படக்கூடாது. அப்புறம் நம்ம தமது நிலையை எப்படி தூய்மையா வச்சுக்கணும்? நல்ல நம்ம இது நல்லதெல்லாம் கேட்டு நம்ம வந்து புலன்கள் எல்லாம் கட்டுப்படுத்திக்கலாம். அதெல்லாம் ஆளாம தான் நன்னா புலன் இன்பத்திலேருந்து விட்டு வந்து அதெல்லாம் நன்னாதான் நம்ம தூய்மையா இன்னைக்கு இருக்கணும். நம்மளுக்கு என்னைக்குமே கேம்லிங் இருக்கக்கூடாது. நம்ம 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் என்ன? இன்டாக்சிகேஷன், கேம்பிளிங், அதுக்கப்புறம் மாமிசம் உண்ணுவது, அதுக்கப்புறம் இது மாதிரி 4 நம்மளுக்கு இருக்கு இல்லையா? அதுலேருந்து எல்லாம் நம்ம வந்து தூய்மைப்படுத்தி நல்ல லைஃபை லீட் பண்ணணும். இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் எப்பவுமே மறக்கவே கூடாது. அதுக்கப்புறம் நம்ம நிறைய படிக்க நம்ம நல்ல பகவத்கீதா பாகவதெல்லாம் படிக்க நம்ம ஞானத்தையும் விருத்தி செல்வோம். அப்புறம் நம்ம தானம் எல்லாருக்கும் பண்ணணும். நம்ம என்ன சம்பாதிச்சாலும் அதுல இருந்து கொஞ்சம் பாட்டாவது அட்லீஸ்ட் நம்ம தானமும் கோவிலுக்கோ இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்கும் நம்ம வந்து செய்யணும். அப்புறம் நம்ம என்னைக்குமே சுய கட்டுப்பாடாவது இருக்கணும். இந்த புலன்களிலிருந்து கட்டுப்பட்டு எல்லாம் நம்ம அதெல்லாம் கட்டுப்படுத்தி சுய கட்டுப்பாடு நம்மளை கிளீனா வச்சுக்கிறது, நம்மள வந்து என்னைக்குமே பகவானை பத்தி இருக்கிறது, பிரசாதம் உண்டுவது எல்லாம் இதெல்லாம் நம்ம வச்சுக்கணும். யாகம் செய்யணும். அப்புறம் இப்ப இந்த காலத்துல யாகம் செய்கிறது அவுட் ஆஃப் கொஸ்டின். அப்புறம் வேதங்களை கற்றுக்கணும். அப்புறம் தவம் பண்ணணும். எளிமையா இருக்கணும். நம்ம அகிம்சைன்னா நம்ம வந்து மிருகங்கள்லாம் கொண்டு சாப்பிடாம நம்ம என்னைக்குமே அஹிம்சை பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கோபத்திலேருந்து விட்டு வந்துடணும். என்னைக்குமே நம்ம கோபம் வச்சுக்க கூடாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து துறவுன்னா நம்ம சந்நியாசம் அது மாதிரி நம்ம இதெல்லாம் பண்ணி கொஞ்சம் ஒரு பர்டிகுலர் ஒரு நம்ம இந்த இது இருக்கு பாருங்க, நம்ம அருணாசிரம அமைப்பில் இருக்கு பாருங்க. யாரு துறவு வாழ்வில் இருக்கிறாளோ சன்னியாசி எல்லா சமூக நிலைகளையும் எல்லாருக்கும் தலைவராக இல்லாட்ட நம்ம என்னன்னா ஆன்மீக குருவை எப்போதும் நம்ம வந்து வச்சுக்கணும். ஆன்மீக குருவை நம்ம வந்து நம்ம ஆன்மீக குரு யாரா கருத்தணும், அதே அவ என்ன சொல்றாளோ அவ வேதம்ல என்ன சொல்றாளோ அதே மாதிரி நம்மள ஃபாலோ பண்ணணும். அந்த பிராமணர் வந்து சமூகத்தின் வந்து எல்லாம் 3 பிரிவுகளாக பிரிக்கிறார். அதெல்லாம் என்னன்னா சத்திரியர், வைசியர் அண்ட் சூத்திரர்கள் வந்து இதெல்லாம் இருக்கிறதுனால அந்த அமைப்பில் வந்து யாரு தலைவர், யாரு இவாளுக்கு 3 பேருக்கு தலைவர் யாரு? சன்னியாசி. அதனால சன்னியாசியா இருக்கிறதுனால அவெல்லாம் பிராமணர்களுக்கு அவதான் ஆன்மீக குருவாகவும் கருதப்படுகிறார். அதுக்கப்புறம் என்னெல்லாம் வேணும் சன்னியாசியோட தகுதி? அச்சமின்மை வேண்டும். என்னால சன்னியாசி வந்து அவருக்கு எந்த அது இல்லாம ஆதரவுகளுக்கும் உத்தரவாதமின்றி எல்லாம் தனியா இருக்கிறாவாள்லாம். அவ வந்து என்னைக்குமே பரமபுருஷரை கருணையை மட்டுமே நம்பியிருக்க இருக்காவாள்லாம். அதுக்கப்புறம் என்னோட உறவுகளை நம்ம திறந்து விட்டா என்னை யார் காப்பாரு அப்படி அவ நம்ம எண்ணினா வச்சுக்கோங்க. அவ வந்து அவள் துருவ நிலையே அவளுக்கு வரவே அவ ஏற்கவே கூடாது. அதனால என்னைக்குமே பரமாத்மா ஒருவன் எப்போது யாரு இதயத்துல வீற்றுக்கொள்ளாரோ அவளையேதான் பரமகிருஷ்ணர் எப்போது நம்ம நினைச்சுட்டு இருக்கணும். அதுக்கு நம்ம தெய்வீக குணங்கள் இருக்கும். அது வந்து அதெல்லாம் எதனா இதெல்லாம் ஒண்ணுமே எதிர்பார்க்காம பொறாமை இல்லாம இருக்கிறது, அப்புறம் மரியாதையெல்லாம் எதிர்பார்க்க கூடாது. இதெல்லாம் தான் தெய்வீக குணங்கள். இதெல்லாம் தான் நம்மளோட பரதனின் மைந்தனே
தெய்வீக இவரோட உன்னதமான இதெல்லாம் யாரெல்லாம் இதெல்லாம் யார் ஃபாலோ பண்றா அவ அதான் உன்னதமான மனிதர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பவானி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा हरे कृष्णा। तंबो दर्भो विमानश्च क्रोध पारुष्यं एव च अज्ञानं स्वाभिजातस्य वार्த்த சம்பதம் ஆஷீரம். பிதாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிதாவின் மைந்தனை, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை, இதெல்லாம் அசுர குணங்களுக்கு இதாகும். தற்பெருமை நம்ம என்னைக்குமே படுத்தவே கூடாது. அகந்தியும் இருக்கக்கூடாது. வீண் அபிமான ஃபால்ஸ் ஈகோ இருக்கவே கூடாது. கோபம் வந்தானா நம்மளுக்கு கோபம் ஒரு கோபம் அப்படியே நம்மளோட நல் தன்னையெல்லாம் போயிடுறது. அதனால எவ்வளவுக்கு நம்ம கோபம் இல்லாம சாந்தமா இருக்கணுமோ அதுலதான் நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னேற வர முடியும். அப்புறம் கொடூரம், இன்னொருத்தர அனிமல்ஸ் எல்லாம் கொண்டு அதெல்லாம் சாப்பிடுறது, அதுக்கப்புறம் இன்னொருத்தரை பத்தி தப்பா நினைக்கிறது, அப்புறம் இன்னொருத்தரை பத்தி நன்னா நினைக்காம நம்மளை பத்தி எப்படி அவளை அழிச்சு நம்ம எப்படி முன்னுக்கு வர முடியும், அந்த மாதிரி கொடூர மனப்பான்மை எல்லாம் கொண்டு வராம அதெல்லாம் அறியாமல் இதெல்லாம் தான் இது யாரோட குணங்கள்? அசுர குணங்கள். அதனால இந்த குணத்தை நம்ம என்னைக்குமே வச்சுக்காம நம்ம நல்ல ஆன்மீக இதுல எப்படி வருவோம்னு அது யோசிக்கணும். நம்ம இந்த ஸ்லோகத்து மூலம் என்னன்னா சொல்லியிருக்கான்னா, நரகத்தின் இத பத்தி ராஜபாதை இத பத்தி எல்லாம் சொல்லி இருக்கிறது. நம்ம ஆன்மீக ஞானத்துல என்னைக்குமே முன்னேற்றம் பெறுவதற்காகவும் தர்மத்தை நம்ம பின்பற்றுவதற்காகவும் வெறும் நம்ம அரசர்கள் வெறும் நம்மளுக்கு எல்லாம் படம் தான் காட்டுறா அதெல்லாம். அதனால ஓரளவு நம்ம கல்வியா இருந்துன்னா செல்வத்தை அடைஞ்சு விட்டால் என்னைக்குமே நம்ம கர்மா இருக்கக்கூடாது, அகந்தை இருக்கக்கூடாது என்னைக்குமே. அது நம்மளுக்கு என்ன அதெல்லாம் தான் எல்லாரும் இதை பாக்குறதுனாலதான் இந்த பொறாமை, இந்த அபிமானம், கோபம் எல்லாம் வருது. இன்னொருத்தரை வீச்சுண்டு எப்படி நம்ம எப்படி முன்னுக்கு வரணும்னு அது யோசிக்கவே கூடாது. ரொம்ப தப்பான காரியம். அது அசுர குணம் ஆக்சுவலா இதுக்கு. அது மாதிரி என்னால எல்லாரும் மனப்போன போக்குல எதுவானா செய்யறா. ஒரு தாயில் ஒரு கருவு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது உடல் தொடக்கத்திலிருந்தே அசுர குணங்களா தான் இருக்கு இன்னைக்குமே. அது அந்த வளர வளர அந்த குணங்கள் வளர்ந்து எல்லாம் அமங்கலமான எல்லாம் நடக்குது. அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்? என்னைக்குமே நல்ல மனசுல தாட்ஸ் வச்சுட்டு எப்போதும் கிருஷ்ணா உணர்வோடு இருந்துட்டு எப்போவும் நம்ம கிருஷ்ணா ஜபம் பண்ணிட்டு நாமஸ்மரணம் பண்ணி நம்ம பிரெக்னன்சியா இருக்கும்போது நல்லா பகவத்கீதா, பாகவதம் எல்லாம் நல்லா படிச்சு இந்த மாதிரி கர்ப்போதர சம்சாரம் அது பண்ணி அதெல்லாம் குழந்தைகள் எல்லாம் நல்ல இதுல வரும்னா அந்த அந்த இது இருக்கு பாருங்க, அந்த நம்மளோட டியூப் இருக்கு பாருங்க உள்ளுக்குள்ள, நம்ம என்ன இது பண்ணாலும் அந்த உள்ளுக்குள்ள அந்த இருக்கிறதுக்குள்ள குழந்தைகளுக்கு போகுமா. அதனால என்னைக்குமே பிரெக்னன்சி போது நல்லா யோசிக்கணும். நல்ல பகவத்கீதா, பாகவதம் எல்லாம் கிருஷ்ணரை பத்தி ஸ்மரணம் பண்ணி நம்ம எவ்வளவு நாம ஸ்மரணம் பண்ணுவோம், நம்ம குழந்தைகளும் ஆட்டோமேட்டிக்கா நல்ல ஆன்மீக இதுல உலகத்துல ஆன்மீக தொப்புள் கொடியில இருந்து எப்படி வருமோ அது மாதிரி தொப்புள் கொடியில இருந்து அம்மாவோட தொப்புள் கொடியில இருந்து குழந்தைக்கு போகும். அது குழந்தையா அந்த அறிவுரை கேட்டு கேட்டு தானும் ஆன்மீக இதுல தான் நிச்சயமா பிறக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. காந்திமதி மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிறேன். தைவி சம்பத் விமோச்சாஸ்ய நிபந்தாயாசுரி மதா மா சுசுக சம்பதம் தெய்வீன் அபிஜாதோ அசி பாண்டவ. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்தப்படுபவை. பாண்டுவின் மைந்தனே, கவலைப்படாதே, நீ தெய்வ குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தெய்வீக குணங்களை யாரு பெற்றிருக்காளோ அவளுக்கு முக்தி கிடைக்கும் நிச்சயமா. யார் அசுர குணங்களை வச்சுட்டு இருக்காளோ பந்தப்படுத்தி அவ அதனால இவருக்கு பகவான் என்ன சொல்றாரு? பாண்டுவின் மைந்தனே, நீ கவலையே படாத அர்ஜுனனே, ஃபுல்லா இருக்கிறது தெய்வீக குணங்கள் தான். அதனாலதான் நீங்க அதனால்தான் அர்ஜுனன் போரின் நன்மைகள் தீமைகள் எல்லாம் யோசிச்சு அவன் என்னெல்லாம் இருக்கும், எப்படி ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இது பண்ண அப்படி அவன் யோசிச்சான். அவன் எதுல யோசிச்சான்? கம்பேஷனட் கிரவுண்ட்ல எல்லாரும் யோசிச்சான். அவனோட ஒரு காராளோ எல்லாம் இருந்தா அப்புறம் நான் அப்படி கொண்டுட்டேன்னா அப்புறம் இவாள விதவி ஆயிடுவான், அப்புறம் விதவிக்கு அப்புறம் ஃபியூச்சர் எல்லாம் அவளுக்கு எல்லாம் என்ன ஆகும், அப்புறம் எல்லா லேடிஸ்க்கும்
ஒரு ப்ரொடெக்ஷன் இல்லாம போயிடுமேன்னு அது மாதிரிதான் அவர் யோசிச்சார் அவர். அதுக்கப்புறம் அதனால அவர் வந்து அதனால நம்ம என்னைக்குமே கோபம், வீண் அபிமானம் என்ற அதுல இருந்து நம்ம வந்து இருக்கவே கூடாது என்னைக்குன்னு. அப்புறம் அது வந்து என்ன ஆகும்னா அது வந்து வீழ்ச்சி தான் அடையும் என்னைக்குமே. அப்ப நம்ம வந்து ஒரு போரில் எப்படி சத்திரியனுக்கு எதிரியாக அம்புகள் எய்தல் எல்லாம் தெய்வத்தனமா தான் சொல்லி இருக்குது அதெல்லாம். அது வந்து நம்ம சத்திரிய குடும்பத்தை இருந்து அர்ஜுன் பண்ணாம இருந்தா அது கடமைகள் இருந்து விலகிற மாதிரி இருக்கும். அது ஒரு அசுரத்தன்மை தான். அதனால்தான் அந்த அர்ஜுனனுக்கு கவலைப்பட அவசியமே இல்லை. அது வந்து ஒரு வாழ்வில் வந்து எல்லா நிலைகளுக்கும் ஒரு ஒழுக்க நெறிகளை இருக்கும் தான் அவன் தெய்வ நிலையை நம்ம பெற்றுகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி நீங்க படிங்கன்னா படிங்க பிரபுஜி. நீங்க படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன். செவன்த் ஸ்லோகம் பிரபுஜி. நிவృత్తిం ச ஜனான விதுர் ஆசுரஹ நா சௌசசம் நாவி சாசரோ நாசத்தியம் தேஷு வித்தியதே. அசுத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதா. வாழ்க வளமுடன். ஹரே பிரபுஜி. தேங்க்யூ வெரி மச் பிரபுஜி. யாரெல்லாம் அசுத்தன்மை இருக்காளோ அவளை என்ன செய்யும் என்று என்ன செய்யக்கூடாது கூட அவள் தெரிய மாட்டேங்குது. தூய்மையும் இல்லாட்ட முறையான நடத்திய வாய்மை அவர்களுக்கு நிச்சயமா நம்மளுக்கு இதுல காணவே படுவதில்லை. அது வந்து என்ன ஆகுதுன்னா ஒவ்வொரு வாட்டியும் நாகரிகம் இருக்கிற ஒவ்வொரு மனித சமூகத்துக்கும் ஒரு சட்டம் திட்டங்கள் எல்லாம் இருக்கு. அது வந்து அது பின்பற்றணும். அது மாதிரி வேத நாகரத்தை யார் பின்பற்றுகிறாளோ அவ வந்து ரொம்ப முன்னேறியவளாக, அதுவும் ஆசிரியர்கள் மத்தியில நம்ம இருந்தா வச்சுக்கோங்க, சாஸ்திர விதிகளை யாரெல்லாம் பின்பற்றலாம் அவெல்லாம் அசுரர்களாக கருதப்படுகின்றனர். அதுக்கப்புறம் அசுரர்கள் வந்து யாருக்குமே சாஸ்திர விதிகள் தெரியவே தெரியாது. அவளுக்கு அதுக்கு பத்தி அறிவே கிடையாது. அப்புறம் அவளுக்கு நாட்டமும் இல்லை அவளுக்கு. அதுக்கப்புறம் வந்து அவ வந்து அவளுக்கு இதை பத்தி ஒண்ணுமே விதிகள் பத்தி எல்லாம் ஒண்ணுமே தெரியாது. ஆனா அவ வந்து தெரிஞ்சா கூட இத பத்தி அவளுக்கு கொஞ்சம் கூட பின்பற்றதுக்கு துளி கூட ஆசையே கிடையாது. அவளுக்கு நம்பிக்கையும் கிடையாது. அப்புறம் அந்த வேதனைகள் என்னெல்லாம் இருக்கு அந்த விரும்பத்து கூட அவளுக்கு அறியறது கூட ஆவலோடயே இருக்க மாட்டா. அதுல வந்து அவ வந்து அவள் அசுரர்கள் எல்லாம் எல்லாமே தூய்மையே கிடையாது. அவளுக்கு வந்து நீரா குடிக்கிறது, பற்களை இது பண்றது, சவரம் செய்துகளை, ஆடைகளை மாற்றுறது எல்லாம் எப்போதும் உடலை தூய்மையாக எப்போதும் வச்சுக்கணும். அது வந்து அகத்தூய்மையோட நம்மளோட உள்ளுக்குள்ள இருக்கிற நம்ம வந்து இருக்கிற புனித நாமங்களையும் எப்போதும் சொல்லிட்டே இருக்கணும். அதனால இவ்வாறு என்ன சொல்லணும்? ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம் எப்போதும் சதா சர்வ காலமும் நம்ம உச்சரிக்கணும். அதுக்கப்புறம் அதெல்லாம் அசுரர்களுக்கு திருப்பியும் பின்பற்றுவதும் கிடையாது. அதை பத்தி அவளுக்கு விரும்புறதும் கிடையாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கவிதா மாதாஜி படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी. असत्यम अप्रदिष्टम ते जगतागुर अनीश्वरम अपरस्पर சம்பூதம் கிம்மன்யத் காம ஹைதுகம். அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்று அவர்கள் சொல்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. அவள்லாம் என்னென்ன பண்ணா அவளுக்கு இவெல்லாம் எல்லாமே பொய் என்றுதான் தோணும். அப்புறம் அதுக்கு வந்து ஒரு அஸ்திவாரமே இல்லாததும் அல்லாத மாதிரி அவளுக்கு தோணும். அப்புறம் ஒரு கட்டுப்படுத்த கடவுள் எப்படியுமே அவளை கட்டுப்படுத்துறதுக்கு ஒத்துருமே கிடையாதுதான் அவளுக்கு தோன்றுது. அதனால அவ வந்து ஃபுல்லா காம இதெல்லாம் ஃபுல்லா இச்சையிலையும் தான் இருப்பா அவ. அதுக்கு வந்து காமத்தை தவிர அவளுக்கு வந்து ஒண்ணுமே அவளுக்கு தெரியாது. அதெல்லாம் அவள் அதெல்லாம் சொல்றா. அதனால என்னன்னா இதுல என்னன்னா சொல்றதுன்னா நம்ம என்னைக்குமே ஒரு பகவத்கீதையில கிருஷ்ணர் வார்த்தைகளுக்கும் அவளுக்கு நம்பிக்கை கிடையாது. அப்புறம் அந்த வந்து நம்ம இன்னும் சொன்னா அவெல்லாம் வந்து அறிவே இல்லாம வந்து தன்னை இஷ்டப்படி மனம் போக்கும் பிரகாரம் இவெல்லாம் எப்போதும் இவெல்லாம் இருப்பாதான். அதனால்தான் இவெல்லாம் ஞானத்தை அடைக்கிறதுக்கு
துளி கூட அவள்லாம் இன்ட்ரெஸ்டே இருக்காது. ஒரு அது எப்படி வந்து இப்ப எப்படி நம்ம வந்து நாய், பன்னி எல்லாம் அதெல்லாம் எப்படி இனங்கள் பெருக்கிறதோ அதே மாதிரி வாழுக்கும். அந்த மாதிரி ஒரு மனசுல ஒரு வச்சுட்டு அவள்லாம் போயிட்டே இருப்பா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குமுதா மாதாஜி படிங்க மாதாஜி. குமுதா மாதாஜி. லதா படிக்கிறேன். படிங்க மாதாஜி. ஏதாம் திருஷ்டிம் அவஸ்தையப்ப நஸ்தாம் மனோ அல்ப புத்திய பிரபந்த உக்ர கர்மான ஷாயாய ஜகத்தோ அகிதாக. இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுக்குமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களை ஈடுபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இவள்லாம் என்னன்னா இத்தகு முடிவுகளுக்கு பின்பற்றி அறிவல்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களாகும் அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களை ஈடுபடுத்திட்டு இருக்காரு. இவள்தான் என்ன பண்ணுனா உலகத்தை அழிவிக்கொண்டு வந்து எப்போதும் உலகம் எப்படி அழிக்க முடியும் அதான் யோசிச்சுட்டு இருப்பா. இவாள் தான் ரொம்ப அற்ப புத்தி இருக்கிறவா இவாள் தான். அதுக்கப்புறம் அதான் இறைவன் இதை பத்தி சொல்றான் வந்து இவாள் தான் கடவுள் பற்றி தெரியாம அறிவற்ற ஜடவாதிகள் இவாள்லாம். தான் வந்து பகவத்கீதை என்ன சொல்லியிருக்கலாம், இவாள்லாம் புத்தியே கிடையாது, துளியே அறிவே கிடையாது. அதுக்கப்புறம் எப்போதும் ஜட உலகத்தை எப்படி அனுபவிக்கணும்னு எப்போதும் மனசுல அதையே தான் யோசிச்சுட்டு இருப்பாவா. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு புல நிகழ்ச்சிக்கா ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்க வேண்டியது, அதுக்கப்புறம் அதே சிந்தனை அவளுக்கு எப்போதும் அதிலேயே தான் இருக்கும். அதனால அவ வந்து என்னன்னா விளைவு மக்கள் மேல என்னெல்லாம் இருக்கும், அவளை இவ்வளவு கொடூரமான இருப்பா. இதேதான் மிருகங்களுக்கு கூட இதே அந்த எப்படி அவளுக்கு மென்டாலிட்டி இருக்கும் அதே மாதிரி இந்த அசுரர்களுக்கும் இருக்கும். அது அந்த அதுதான். அப்புறம் இந்த எப்படின்னா எல்லாரும் இது என்ன இந்த அசுரர்களுக்கு என்ன அழிவு தான் உண்டே தவிர வேற ஒண்ணுமே ப்ரோக்ரஸ் இந்த லைஃபே கிடையவே கிடையாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லதா சந்திரன் மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. காமம் ஆஸ்ரித்திய துஸ்பூரம் தாம்பமான மதான் விதக மோக கிருஹித் வாசத் பிரகான் பிரபர்தோ அஷிவஷி பிரதாக். அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. இவெல்லாம் அசுர தன்மை உடையவர்கள் திருப்தியடையாத காமத்துடன் தஞ்சமடைந்து கர்வத்தை மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்பொழுதும் தூய்மைமற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். இவெல்லாம் எப்படி இருக்குன்னா இந்த அரசோட மனப்பான்மை என்னன்னா அவளுக்கு எப்போதும் காமத்தை தான் இருப்பா, அவளுக்கு அதுல துளி கூட திருப்தியே கிடையாது. அப்புறம் இந்த பௌதிக இன்பத்திற்காக என்ன திருப்தியே இல்லாத எவ்வளவு ஆட்சிகளுக்கும் அவ வந்து அவருக்கு அளவு கண்டு அது அதற்குத்தான் போட்டுமே இருக்கிற கீழே வரவே வராது. அதுக்கப்புறம் எப்போதுமே அதுக்காக கிடைக்கலன்னா அது ஏக்கமா இருந்து என்னைக்குமே தவறான செயல்கள் எல்லாம் ஈடுபட்டு அதுக்கப்புறம் அதுலதான் முன்னேற்றி போவா. அப்புறம் எந்தெல்லாம் நிரந்தரமற்ற விஷயங்கள் இருக்கோ அந்த வந்து இவாள்லாம் ஒரு கடவுளை உருவாக்கியும் அந்த அவளை சொந்த மந்திரத்துக்களையும் சொல்லி அதுக்கப்புறம் அது உச்சரிக்கும் செய்து அதுக்கு விளைவு என்ன ஆகும், வெறும் அது காமம் சுகம் பௌதிக சொத்துக்கள் எப்படி குவிக்கிறது. அவ வந்து இன்னும் மேல அதேதான் யோசிச்சுட்டு அதெல்லாம் கவரப்படுகிறாள் அவள்லாம். அதுக்கப்புறம் இவாள்லாம் தூய்மையற்ற விரதங்களும் இருக்கா இவாள்லாம். அது வந்து அது ரொம்ப சொல்றது ரொம்ப குறிப்பிட்டதாகும். அது வந்து இவ வந்து என்ன பண்ண அசுர மக்கள் என்ன பண்ணுவோம்னா மது மங்கை சூது மாமிச உணவு அதுலதான் அட்ராக்ஷன் அவளுக்கு என்னைக்குமே ஜாஸ்தி. அதனால என்னைக்குமே தூய்மைமற்ற பழக்கங்களும் கர்வமும் பொய் கௌரவமும் எல்லாம் வேத நெறிங்களுக்கு எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் தான் இவ மத கொள்கையா எல்லாம் உருவாக்குகிறாள். இவாள்லாம் வந்து ரொம்ப இவாள்லாம் அசுர மக்கள் எப்படின்னா உலகத்தில் வந்து வெறுக்கத்தனமான இருந்தாலும் இதெல்லாம் செயற்கை முறைகளால அவ வந்து ஒரு பொய்யான தனக்கு தானாவே மரியாதையும் இது பண்ணிக்கிறா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லதா முத்துக்குமார் மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிறேங்க மாதாஜி. சிந்தாம் அபரிமேயாம் ச
பிரலலாயதாம் உபாஸ்ரிதா காமோபோக பரமா ஏதாவத் இதி நிஷிதா ஆஷாபாஷா சைதர் பத்தா காம குரோத பரநாயனா ஹீதே காம போகார்த்தம் அனன்யேனார்த்த சஞ்சயான். மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதியுள்ள அவர்கள் கவலைகள் அளக்க முடியாதவை. ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. இதுல என்னன்னா மனித நாகரத்தில் முக்கிய தேவை என்னன்னா புலன்களை திருப்தி செய்வது என்றுதான் அவர்களோட ஃபுல்லா அதுதான் நம்பிக்கை. இதனால வாழ்வின் இறுதி வரை அவர்கள் கவலைகள் அளக்க முடியாதவை. இந்த புலன் இன்பத்திற்காக எப்படி நம்ம என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதேதான் அவளுக்கு யோஜனை, அதேதான் அவளுக்கு வாழ்க்கையின் இறுதி குறிக்கோளும் இருக்கு. அதனால இவ இந்த கருத்தை மரணத்தை மட்டும் அவளுக்கு கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. அதுல அவ ஒரு எங்கேயுமே ஸ்டாப் பண்ணி நம்ம தப்பு பண்றோம்னு யோசிக்கவே மாட்டா. அப்புறம் அந்த மரணத்துக்குள்ள வாழ்க்கை இருக்குன்னு அவளுக்கு அதுலயும் அவளுக்கு நம்பிக்கை கிடையாது. ஒரு இந்த உலகத்தை நம்ம கர்மம் பண்ணும்போது நிறைய நம்ம என்ன கர்மம் பண்றோமோ அதே மாதிரி நம்மளுக்கு உடல்களும் கிடைக்கிறது. அதனால அதுக்கும் அவளுக்கு நம்பிக்கை இல்லை. அவளோட திட்டங்கள்லாம் ஒண்ணுமே முடிவே எடுத்து திட்டம் மேல திட்டம் தீட்டின்டே இருப்பா. அவளுக்கு அது ஒரு லிமிட்டே கிடையாது. அப்புறம் அது என்னைக்குமே முடிவும் கிடையாது. அதேதான் என்னைக்குமே. அது ஒரு இது என்னன்னா அவ மரண தருவாயில கூட நம்மளோட சத்துக்கு போக அவளுக்கு இஷ்டமே கிடையாது. மரணம் வேண்டவே வேண்டாம்பா. அதுக்கப்புறம் அது 4 வருடங்களுமாற நம்மளுக்கு ஏதாவது சீரியஸா இருந்தா எனக்கு இன்னும் இது பண்ணணும், எனக்கு ஏதாவது பண்ணி என்னை இந்த 4 வருஷம் இன்னுமாவது இருக்க வைந்தான் அவ டாக்டர்கிட்ட கேட்பாவ. அதுக்கப்புறம் அவளோட திட்டங்கள் நான் எண்டு கிடையவே கிடையாது, ஒரு எண்டே கிடையாது அது. அதுக்கப்புறம் அவ என்ன அவளுக்கு முட்டான துடி கூட தோணாது. எப்படி பகவானோட கட்டளை வந்தா நம்ம போய் தானே சொல்லணும், அதுவும் அவளுக்கு புரியவே புரியாது. அது ஆசைக்கு ஒரு லிமிட்லெஸ் ஆசை. அப்புறம் எவ்வளவு தூரம் அனுப்பிக்கணும் அதுவே அவளுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அதெல்லாம் பண்றேன்னா நம்பிக்கையும் கிடையாது கடவுள்கிட்ட. அதனால அவ அவ ஒரு இதயத்துல ஒரு சாட்சி இருக்கிறது கூட அவளுக்கு தெரியாது. அந்த என்ன ஆகுதுன்னா சில சமயம் ஒரு கிளி ரெண்டு பாருங்க, ஒரு பிரான்ச்ல ஒரு மரத்துல 2 பறவைகள் அமர்ந்திருக்கிறது. அது ஒரு செயல்படுவான பறவை ஒன்று. அப்புறம் கிளைகளை கனியை உண்டு இன்பற்றோ துன்பற்றோ செய்கிறது. அதுதான் இன்னொன்னு சாட்சியாக இருக்கிறது. ஆனால் யார் அரசுத்தன்மை இருக்காளோ இந்த வேத இலக்கியங்களுக்கு பற்றி அவளுக்கு அறிவே கிடையாது, எதுலயும் நம்பிக்கையும் கிடையாது. அவள் விளைவிக்கும் அவ துடிக்கூட சிந்திக்கவே மாட்டா. என்னைக்குமே அவ புல இன்பத்திற்காக தான் அவ என்னைக்குமே அவ வாழ்வா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மரகதவல்லி மாதாஜி படிங்க மாதாஜி. நிர்மல் குமார் பிரபுஜி, பத்மாவதி மாதாஜி, யாரு லைன்ல இருக்கீங்களோ படிங்க மாதாஜி. ராஜி மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி, சசிப்ரியா மாதாஜி படிங்க மாதாஜி. இதமத்திய மயா லப்தமிமம் பிராப்ஸ்யே மனோரதம் இதமஸ்திதமபி மே பவிஷ்யதி புனர்தனம் ஆட்யோ அபின நவாஸ்மி கோ அந்யோஸ்தி சஸ்ருஷ்தே யக்ஷயே தாஸ்யாமி மோதிஷ்ய இத்யஞான விமோகி. அசுர தன்மையுடையவன் எண்ணுகிறான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடையப் போகின்றேன், தற்போது எவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது, எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்றுவிட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேனே. செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்று சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். அறிவு மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அசுர தன்மைகளுக்கு எல்லாம் என்ன அவளுக்கு நோக்கம் என்னன்னா, என்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்கு, நான் இதுக்காக அதே பத்தி தான் யோசிச்சுட்டு இருப்பா. திட்டங்களையும் போட்டுட்டே இருப்பா.
அதுல நான் எப்படி லாபம் அடைய போறேன், நான் சதா சர்வ காலமும் அதேதான் யோஜனை அவளுக்கு. இப்போ வந்து இது என்னோடது, இப்போ இது என்னோடது. இன்னும் எதிர்காலத்துல எப்படி எப்படி நான் வந்து எப்படி பணம் சம்பாதிச்சுட்டு எப்படி நான் பெருக முடியும்னு அதே சிந்தனை தான் அவளுக்கு. அவ தன்னோட எதியா இருந்தா அவள் கொல்றது கூட அவ வந்து யோசிக்கவே மாட்டா. அதுக்காக நம்ம வந்து அவளை கொண்டு நம்ம எப்படி முன்னேறி எப்படி நம்ம பணம் திரட்ட முடியும்னு அதே மாதிரி யோஜனை தான் இல்ல. அதுக்கப்புறம் நானே இறைவனை பத்தி அவளுக்கும் நான் தான் இறைவன், நான் தான் எல்லாம் அனுபவிப்பாளன், நான் தான் பக்குவம், நான் தான் பல முடியும், மகிழ்ச்சியானவன் நானே தான், அப்படிதான் அவளுக்கு எப்போ சதா சிந்தனை இப்படிதான் இருக்கும். அப்புறம் யாருக்கு செல்வாக்கு இருக்காளோ அவ உறவினர்கள் கூட எல்லாரோடையும் ஐயோ அதுல பொறாம, செல்வாக்கு எங்கிட்ட தான் இருக்கு, மத்த ஆள்கிட்ட எல்லாம் விட நான் தான் எல்லாம், நான் வந்து எங்கிட்ட தான் பணம் நிறைய இருக்கு, என்னோட சக்தி தான் ஜாஸ்தி, அதே மாதிரி அந்த மகிழ்ச்சியிலேயே இருப்பான். அந்த அந்த அப்புறம் என்னை விட்டா யாருமே என்னை வந்து வின் பண்ண முடியாது, நான் தான் இதுல ராஜான்னு அப்படி அவளுக்கு இருக்கும். அவ என்ன நினைச்சுப்பான்னா, நான் யாகங்களை செய்வேன், தானங்களையும் கொடுப்பேன், ஆனா இன்பமாவும் சந்தோஷமாக இருப்பேன். ஆனா இதெல்லாம் மக்களுக்கெல்லாம் ஒரே அறியாமையில இருந்து மயக்கத்திலேயே வாழலாம் இருக்கா. அதனால்தான் இதெல்லாம் நான் ஒரு நல்ல தன்மையும் ஒண்ணுமே இல்லாம எப்போதும் ஒரு அசுரத்தை அவ திருப்பி திருப்பி எப்படி இது பண்ணுவா, அவ வந்து இதேதான் யோசிச்சுட்டு இருப்பா. இன்னைக்குமே இதே உலகத்தை தான் இருப்பா. இன்னைக்கு அவ முன்னுக்கே வரவே மாட்டா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சசிபிரியா மாதாஜி, யோகேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அநேக சித்த விப்ராந்த மோக ஜால சமவிருதः பிரசக்த காம போகேஷு வதந்தி நரக அசூஷௌ. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமின்றி மோகத்தால் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமாக பட்டுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சி உறுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. இவ்வாறு அநேக கவல்களையாயும் குழப்பமும் மோகத்தின் வலையினால சூழப்பட்டவர்கள் புலனின்பத்தில் பலனாக பற்றுடையராக நரகத்தில் வீழ்ச்சி இருக்கிறார். இவ என்ன யோசிச்சுட்டு இருக்கா, எப்போது கவலை என்னன்னா எப்போதும் மோகத்துலதான் அவளுக்கு, எப்போதும் மோகம் தான் இன்னைக்கு எல்லாம். அப்புறம் புலனின்பத்துல எல்லாம் பற்றுடையா இருந்து அவ எங்க போறா, நரகத்தில் தான் அவ போய் சேர்றா. அதனால அவள் வந்து எப்போதும் தன்னோட ஆசை வந்து இருந்துட்டே இருக்கும், ஒரு அசுர தன்மையோடன்னு அவளுக்கு அது கூட புரிய மாட்டேங்கிறது. அவளுக்கு நம்மளுக்கு இவ்வளவு செல்வம் இருக்கு, எப்படி மேன்பல எடுப்பது திட்டங்கள் ஏன்னா இதையோ யோசிச்சுட்டு இருப்பாவா. அதுக்கப்புறம் எந்த பாவகரான வழியிலும் அவள் யோசிக்கவே மாட்டேன், எந்த லிமிட்டுக்கு அவெல்லாம் போவா. அவர் இன்பத்திற்காக எல்லாம் வந்து என்னெல்லாம் அநியாயமா என்னெல்லாம் இன்பம் கிடைக்குமோ அது வந்து அவெல்லாம் அதுல எல்லாம் ஈடுபட்டு இருப்பா. அதனால நிலம் குடும்பம் வீடு எல்லாம் இருந்தா கூட அவள் வந்து அதுல இருந்து மயக்கத்திலேருந்து அது எப்படி நம்ம அதிக்கிறணும் அந்த மாதிரி திட்டமே போட்டு இருப்பா. அந்த வந்து இந்த மாதிரி அவ வந்து ஒரு அந்த விளைவு இந்த கடந்த கால நெருக்கடிகளை விளைவே என்றது அவளுக்கு அறியவே மாட்டா. அதான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஆக்சுவலா 17th ஸ்லோகம் படிக்கல மாதாஜி. அவங்க 17th நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்களா மாதாஜி? பண்றேன். ஓகே மாதாஜி. படிங்க 17th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஆத்ம சம்பாவிதஹ சத்தப்தா கணமான மதாம்பிதஹ யுஜேந்தே நாம யக்னேஷூதே தம்போ நாத்விதி பூர்வகம். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தி உற்று எப்பொழுதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டங்களையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். மாதாஜி. யோகேஸ்வரி மாதாஜி நீங்க படிங்க மாதாஜி. 18வது ஸ்லோகம் நீங்க படிங்க. அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் ச சம்ஸ்ருதஹ மாம் ஆத்ம பரதேஷு பிரத்விஷந்தோ பயசுகாக. அகங்காரம் பலம் தற்பெருமை காமம் மற்றும் கோபத்தில் மயங்குள்ள அரசர்கள் தங்களது சொந்த உடலில் உள்ள பிறருடைய உடல்களிலும் வீட்டுள்ள பரம புருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த நம்ம ஸ்லோகம் 17 என்ன சொல்லிருக்கு, எந்த செல்வத்திலையும் செல்வத்துக்காக பொய் கௌரவத்தெல்லாம் மயக்கமா இருந்து தனக்கு வந்து ஒரு திருப்தியே இல்லாம எப்போதுமே இவாள்லாம் திமிரோட இருப்பா. இவாள்லாம் அந்த எந்த சட்ட திட்டமே இவன் வந்து பின்பற்றவே மாட்டா. அப்புறம் கர்வத்தோட யாகங்கள்லாம் செய்வா. எதுக்காக யாகங்கள் செய்வா,
இந்த நம்ம என்ன இது பண்ணணும், எப்படி நம்ம பணம் சம்பாதிக்கணும், எப்படி நம்ம முன்னேறிக்கு வரணும், அதேதான் நோக்கம், வேற ஒண்ணுமே கிடையாது. அதுக்காக இவ என்ன வேணா பண்றதுக்கு எந்த லிமிட்ல வேணா பண்றா. பதம் 18 என்ன சொல்றது இதுல? அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்கள் சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களும் வீட்டுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை கூட நிந்திக்கிறார். அவளை என்ன பண்றான்னா, ஒரு அகங்காரம், பலம், தற்பெருமை, எப்போதும் தன்னோக்கு தான் எல்லாம் புல்லா வருது. அகங்காரம், என்ன விட்டா யாரு, நான் செய்யறதுதான் கரெக்ட், அவள் தான் யாரு, நான்லாம் அவளுக்கு என்ன கிட்ட அவளுக்கு என்ன இருக்கு, அவள்கிட்ட என்ன பண்ண இருக்கு, அப்படி ஒரு அகங்காரம். அதுக்கப்புறம் பலம், எனக்கு தான் எல்லாருக்கும், நான் தான் எல்லாம் பண்ண முடியும். ஒரு தற்பெருமை, எப்போதும் தன்னை பத்தியே பெருமைப்படுத்திக்க வேண்டியது, நான் இதை பண்ணேன், இப்படி பண்ணேன், அது பண்ணேன். காமம், எப்போதும் காமத்தை பத்தியே தான் ஐயோ இது பண்ணிட்டு இருப்பா. ஒரு நல்ல உணர்வே அவளுக்கு இருக்காது. அப்புறம் கோபம் என்னைக்குமே என்ன நடக்கல வச்சுக்கோங்க, உடனே கோபம் வந்துடும் அவளுக்குல, அந்த மயக்கத்திலேயே இருப்பா. அப்புறம் அந்த நம்மளுக்கு சொந்த உடல்லையும் பிறர் உடல்களும் இருக்கிற பரமபுருஷன் பகவான்கிட்ட கூட அவ பொறாம கொண்டு நிஜமா இருக்கிற மதத்தையும் கூட அவள்லாம் நிந்திக்கிறவர். அதுக்கப்புறம் அதனால்தான் அப்புறம் எப்போதும் என்னைக்குமே இறைவனோட உயர்நிலைக்கு எதிராக இருக்கும் தான் அவ தான் அசுரத்தன்மை கொண்டிருக்கிறா. அதேதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அம்பிகா மாதாஜி படிங்க மாதாஜி. 19th ஸ்லோகம். அம்பிகா மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி படிக்கலீங்களா? நீங்க படிங்க ராஜேஸ்வரி மாதாஜி. அடுத்த ஸ்லோகம் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தான் அகம் திவிஷ கிருதாம் சம்ஸ்ரோஷ நரதாமான் தூபாம் யஜராஸ்மான் அஷ்பான் அஸ்ரேஷ்வ ஏவ யோனிஷ. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகைய கடைநிலை மனிதர்கள் ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, யாருக்கு பொறாமையுடையும் கருணையின்றியும் இருக்கும் இத்தகு கடைநிலையில் மனிதர்கள் ஜடவாழ்வு என்ற கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்கு நான் நிரந்தரமாக தள்ளுகிறேன். பகவான் என்ன சொல்றான்னா, நீ இந்த மாதிரி நீ பொறாமை இருக்கவா, கருணை இல்லாதவா, என்னைக்குமே மத்தவளை பத்தி யோசிக்காதவா, இந்த கடநிலைக்கு ஜடவாழ்வு இருக்கிற இந்த கடலில் இருக்கு பாருங்கோ, அந்த அசுர இனங்கள் எல்லாருமே நிரந்தரமாக அங்க போயிடுவா. அதனால ஒரு தனிப்பட்ட ஆத்மா இருக்கு உடலில் இருக்கும்போது இதுல என்னென்ன சொல்றதுன்னா, பகவானோட இச்சைக்கு இந்த ஸ்லோகத்தை ரொம்ப நன்னா தெளிவாக சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. அசுரமான மனிதன்கள் என்ன உன்னத்தன்மையே வச்சுக்க மாட்டா அவள்லாம், என்னைக்குமே தந்த உறுப்பப்படி செய்வா. அதனால பகவானோட அர்த்த பிறவி பரமபுருஷ பகவானின் கையில தான் இருக்குன்னு கூட யோசிக்க மாட்டா. அதுல அதுதான் இருக்கிற இதுல உண்மை. அது இந்த ஸ்ரீமத் பாகவத்தில கூட இந்த 3வது சங்கத்தில் ஒரு தனிப்பட்ட ஒரு ஆத்மா தனது மரணத்துக்கு பிறகு உயர்வு சக்தியின் மேற்பாரில் கீழே விட்டு தாயின் கருவில் எப்படி அங்க இருக்கிறதுன்னு எப்படி உடல் பெருக்கிறாங்க என்று கூட சொல்லியிருக்கா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப மறுபடியும் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர் ஏல இருந்து போகுது. அம்பிகா மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிறேன். ஆயு ஸ்ரீயம் யோனிம் அபன்னா மூடா ஜென்மனி ஜென்மனி மாம் அப்ராப்ய கௌதேய ததோ யாத் யத மாம் கதிம். குந்தின் மகனே, அசுரத்தனமான வாழ்வீனங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வீனங்களில் மூழ்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன சொல்லிருக்கேன் இந்த ஸ்லோகத்துல, குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்கள் மீண்டும் மீண்டும் பிறவெடுக்கும் இத்தகையவர்கள் என்று என்னையே அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் வெறுக்கத்தக்க வாழ்வினங்கள் மூழ்கின்றார். என்ன சொல்றாங்கன்னா, யார் இந்த அசுரத்தனமாத்த வாழ்வு இருக்காளோ அவ திருப்பியும் பேர்த்தோட இந்த சைக்கிள்ல வந்துட்டே இருப்பா. அதனால அவளால என்னால ரீச் பண்ணவே முடியாது. படிப்படியாக ஒரு வெறுக்கத்தக்க வாழ்வினிகள் அவளா இருக்கா. இறைவன் எப்படின்னா ரொம்ப கருணை நிறைந்தவர் என்று நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அசுரனுக்கு துளி கூட கருணையே அவர் காட்ட மாட்டார். அதுல இருந்து நம்மளுக்கு இங்க தெரியுது. என்னைக்குமே நம்ம
நம்ம மேல் நோக்கி இதுதான் போமே தவிர கீழ் நோக்கி போகக்கூடாது. இதுலயும் நம்ம இந்த அசுரத்தன்மைக்காரர்களுக்கு யாருக்கு கம்பேர் பண்ண இருக்கு? நாய்களுக்கும் பூனைகளுக்கும் பன்றிகளுக்கும். அவெல்லாம் என்ன பண்ற இந்த அசுரத்தன்மைக்காரர்களுக்கு நெக்ஸ்ட் பர்த் என்ன கிடைக்கும்? நாய்கள் பூனைகள் பன்றிகளா அவெல்லாம் உடல்கள் அவளை ஏற்பா. இது வந்து கிளியர் கட்டா இதுல சொல்லியிருக்கு. அதனால இந்த அசுரர்கள் வந்து என்னைக்குமே என்னிலையும் கருணை பெறுவதற்கு துளி கூட வாய்ப்பே கிடையாது. அதுலதான் எல்லாம் சொல்லியிருக்கு. இந்த நம்ம வந்து ஒரு படிப்படியாக நாய்கள் மற்றும் பன்னிகள் நிலைக்கு மூழ்கிடுவா. அதுதான் வேதங்களையும் கூட சொல்லியிருக்கு. அதனால அசுரர்களுக்கு பகவான் துளி கூட கருணை காட்ட மாட்டா. அதனால எல்லாரும் நம்ம வந்து இந்த அசுரர்களை வந்து நம்ம அந்த அசுரர்களோட இந்த குணங்களை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு இது பண்ணினா அவ்வளவு மோசமான அந்த அசுர குணங்கள் தான். அதுக்கப்புறம் இதுக்கு என்னெல்லாம் நம்மளுக்கு எக்ஸாம்பிள் இருக்கு? ராவணன், கம்சன், இரண்யகசிபு வந்து எதுக்காக வந்தார் அவர் பகவான்? அவளெல்லாம் அந்த பல பேர அவதாரங்களும் எடுத்து அவர் வந்தாரா இல்லையா? அதனால அவ வந்து அந்த அவளுக்கு அப்படியே அந்த அசுரர்களுக்கு எவ்வளவு அதிர்ஷ்டம் பாருங்க. பகவான் வந்து கொன்னா அவளுக்கு அந்த கருணை கூட அவளுக்கு கிடைச்சிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அருள்மொழி மாதாஜி படிங்க மாதாஜி. அருள்மொழி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திரிவிதாம் நாகேஸ்வதம் துவாரம் நாசனம் ஆத்மக காம குரோதஸ்தத லோபஸ் தஸ்மாத் ஏதம் த்ரயம் திஜித். காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. காமம், கோபம், பேராசை ஆகவே நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள் ஆகும். இவை ஆத்மாவை அழிப்பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதன் இவரை துறக்க வேண்டும். இதெல்லாம் 3 என்னெல்லாம் இருக்கு? காமம், கோபம், பேராசை. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து 3 கதவுகள் இருக்கு. நரகத்துக்கு போகணுமா? நீங்களே இப்ப யோசனை பண்ணிக்கோ. உங்களோட லைஃப்ல நீங்க வந்து நரகத்துக்கு போகணுமா இல்லாட்டி கோலோக விருந்தாவனுக்கு போகணுமான்னு உங்க கையில இருக்கு. அதனால நம்ம காமத்தை விட்டுடணும், கோபத்தையும் விட்டுடணும், பேராசையும் விட்டுடணும். அது வந்து நம்மளுக்கு நரகத்துக்கு இன்விடேஷன் கொடுக்கறது. இதெல்லாம் 3 டோர்ஸ் நம்மளுக்கு ஓபன் பண்ணி வச்சிருக்கு. வந்து இதெல்லாம் ஆத்மாவோட அழிவை பாதையை கொண்டு போறது. அதனால யாருக்கு யாரு அறிவுள்ள மனிதனாக இருக்காளோ இதெல்லாம் திறந்து எப்படி ஆன்மீகத்தை போவோம், எப்படி ஆச்சாரிய எல்லாம் சொல்றது எல்லாத்தையும் கேட்டு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரை நம்ம வந்து குருவா வந்து அவர் சொன்ன போதனைகள் எல்லாம் நம்ம எக்ஸப்ட் பண்ணி நம்மளோட லைஃபை அது வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு எப்படி நம்மளுக்கு இவர் நாமஸ்மரணம் சொல்லியிருக்காளோ அதெல்லாம் பண்ணி நல்ல புஸ்தகம், பாகவதம், பகவத்கீதை, இந்த கிருஷ்ணா கான்சியஸை விடாம மூமெண்ட்டை விடாம கடைசி மட்டும் நீங்க வந்தா நம்மளுக்கு வந்து நம்ம நிலையில நல்ல அறிவை பார்த்து நம்ம பகவான் நம்மளுக்கு உறுதுணையா எப்போதும் சதா சர்வ காலமும் இருப்பார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏத விமுக்த கௌந்தேய தமோத்பவே த்ரிபிர்நரக அசரத்யாத்மன ஸ்ரேயஸ் ததோ யாதி பராம் கதிம். குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளில் இருந்து தப்பிய மனிதன் தன்னுணவிற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன சொல்றேன்னா, குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணவிற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கையை நம்ம அடைகின்றான். நம்ம வந்து நரகத்து 3 கதவுகளை நம்ம தப்பிய மனிதன் என்ன பண்றான்? தன்னுணர்வை எல்லாம் நல்ல அனுகூலமான செயல்களை செய்து பரம இலக்கியே நம்ம அடையணும். அதனாலதான் அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்? 3 எதிரி என்ன? காமம், கோபம், பேராசை. அது வந்து என்னைக்குமே அவ அதுல இருந்து கவனமாக இருக்கணும். காமம், கோபம் வந்து யாரு அதுல இருந்து காமம், கோபம், பேராசை யார விடுபட்டு இருக்கானோ அவன் வந்து அவனோட நிலைமை வந்து ரொம்ப தூய்மையா இருக்கும். அது வந்து இதுல என்னெல்லாம் சொல்லியிருக்கு? வேத இலக்கியத்திலையும் சொல்லியிருக்கு. அது வந்து நம்ம அதை வந்து பின்பற்றணும். அதுதான் அது வந்து ஒழுங்க மனித வாழ்க்கை ஒழுங்க நெறிகளையும் நம்ம பின்பற்ற வேண்டும். ஒரு படிப்படியாக நம்ம வந்து ஒரு ஆன்மீக உணர்வின் தளர்க்கு தன்னைத்தானே நம்ம உயர்த்தி கொள்ளணும். இதுக்கு வந்து அதுக்காக இந்த பயிற்சி எங்கேருந்து இருக்கும்? கிருஷ்ண உணர்வில் இருந்தாதான் நம்ம படிப்படியா உயர்வுல ஏற முடியும். அதுக்காக வந்து நம்ம வந்து அதிர்ஷ்டசாலியா இருந்தானே அவளுக்கு நிச்சயமா வெற்றி தான். இந்த வேத இலக்கியம் தூய்மையும் அத வந்து எல்லாம் இது பண்ணணும்னு நம்மளுக்கு நல்ல பாதையை நம்மளுக்கு கொடுத்திருக்காரு பகவான். அதையே நீங்க வழிபட்டா நம்ம வந்து
இந்த காமம் பேராசை என்ற கோபத்தை வந்து அடிப்படையா விட்டுடணும். அதுதான் நல்லா வந்து அதை விட்டாலே நம்ம வழிமுறைய வந்து ஞானத்திலே நம்ம வந்து நல்லா விருத்தி செஞ்சு நம்ம வந்து ஒரு பக்தி தொண்டில ஒரு பக்குவமா அடைகிறோம். அதுதான் அதுல இருந்து நம்ம எங்க போறோம், முக்தியில போறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. காந்திமதி மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிறேன். யா சாதஸ்ர விதி உத்ரஸ்ய வர்த்ததே காமகாரதஹ நாசதீம் நாசசித்திம் அவாப்னோதி நா சுகம் நா பரம் கதீம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனப்போன போக்கில் செயல்படுவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதே இல்லை. யாரெல்லாம் சாஸ்திர விதிகளை எல்லாரும் ஃபாலோ பண்ணலையோ, யாரு தன்னோட மனது போக்குல எல்லாம் செயல்படுகிறாளோ, யாரு பக்குவமோ சுகத்தையோ அவன் நிச்சயமா அடைய முடியாது. இதுல வந்து திருப்பி என்ன சொல்லியிருக்கா, நம்மளுக்கு ஒரு சட்ட திட்டங்கள் இருக்கு, அதை நம்ம வந்து பின்பற்றணும். அதுதான் பகவான் நம்ம இது பண்றா. அதனால அதுக்காக என்ன பண்ணோம், தன்னோட மனப்போன போக்கில வந்து நம்ம ஒரு காபம் கோபம் பேராசை வச்சுன்றதா வச்சுக்கோ, அவன் என்னைக்குமே லைஃப்ல பக்குவமே படவே முடியாது. அது இன்னொரு இதுல சொல்லணும்னா, எல்லாம் ஒரு வந்து மனுஷன் என்ன பண்றான்னா விஷயங்களிலும் எல்லாம் கொள்கையெல்லாம் அறிந்து இருந்தா கூட தன்னோட சொந்த வாழ்வில அவ ஈடுபடுத்தாத வரையும் அந்த வந்து அவன் வந்து முன்னுக்கே வர முடியாது. அதனால ஒரு மனித வாழ்வில் உள்ள உயிர் வாழ் என்ன பண்றதுன்னா, உன்னதற்கு உயரத்துக்கா நம்ம போறதுக்கு விதிகளை பின்பற்றணும். நம்ம அது வந்து விவேகத்தோடு நம்ம செய்யணும். அதான் பகவான் நம்மளோட எக்ஸ்ட் பண்றா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி வாசிச்சிருங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே காரிய விவஸ்திதௌ ஞானாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்தும் ஜிகாதசி. எது கடமை என்றும் எது கடமையல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்டத்திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. இதுல வந்து நம்மளுக்கு எது கடமை என்று எது கடமை இல்லாதது என்று நம்மளுக்கு சாஸ்திரங்கள்லாம் சொல்லியிருக்கு. அதை நல்லா நம்மள புரிந்து கொள்ளணும். படிப்படியாக இதை பெருக்கிறதுக்காக என்னன்னா சட்டத்திட்டங்களும் நம்மளோட அதே மாதிரி செயல்பட வேண்டும். அது வந்து இதுல என்ன சாஸ்திரிகள் விதிகள் நம்ம பின்பற்ற வேண்டும். அது நம்ம வந்து கட்டுண்ட ஆத்மானா எப்படின்னா 4 குறைபாடு இருக்கு. பக்குவமற்ற புலன்கள், ஏமாற்று இயல்பு, தவறு செய்தல், மாயை வசப்படுத்தல் என்றால் இதெல்லாம் இல்லாம நம்ம அதோட சாஸ்திரங்கள் அதுக்கப்புறம் நம்ம சட்ட திட்டங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணி நம்மளுக்கு வந்து சாஸ்திர விதிகள்லாம் எங்க இருக்கோ மாதிரி சாதுக்கள் ஆச்சாரியர்கள் மகாத்மாவளுக்கு எல்லாரும் ஏற்றுக்கொண்டு நம்ம அவ என்ன சொன்னாலும் ஆன்மீக உறவில் அதே மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி நம்ம வந்து எல்லாம் புருஷோத்தம முழுமுதற் கடவுளை நன்னா புரிஞ்சுண்டு ஒரு விருப்பு வெறுப்பு இல்லாம நம்ம வந்து வாழ்க்கையை முன்னேற்றணும். ஹரே கிருஷ்ணா. இந்த பகவத்கீதையில் தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் என்ற 16 அத்தியாயத்திற்கான பக்தி வேத பொருளுங்கள் இத்துடன் நிறைவேறுகின்றன. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு குட்டி ஸ்டோரி சொல்றேன். ஒருத்தவன் வந்து ரொம்ப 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 நிறைய பணம் வச்சுட்டு இருந்தான். ரொம்ப பணம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு ரொம்ப தற்பெருமை உண்டு என்னைக்குமே. ஐயோ நம்மகிட்ட இவ்வளவு பணம் இருக்குன்னு. அப்புறம் ஒருத்தன் என்ன பண்ணான்னா, ஒருத்தன் ரோட்ல போறவன் ஒரு கட்டையை வச்சுட்டு அவன் வீட்டுக்கு வந்து நிக்கிறான் வாசல்ல. அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிடுறது. அப்ப இந்த ரொம்ப பணக்காரர் இருந்தாலும் ஒருத்தருமே அவனுக்கு ஹெல்ப் பண்ணா ஒருத்தருமே வரவே இல்லை. அப்புறம் இவன் வந்து கேட்டான், என்ன ஆச்சு உனக்கு, நான் உன்கிட்ட டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போட்டுமான்னு கேட்டான். இல்ல வேண்டாம். சரி உனக்கு ஏதாவது நீங்க வேற ஊருக்கு போறீங்களா, உங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கட்டுமா? இல்ல வேண்டாம். சாப்பாடு ஏதாவது பண்ணி தரட்டுமா? இல்ல வேண்டாம். இது வந்து நீ எல்லாமே வேண்டாம்னா உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். வந்து அவருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த யார் அவர்கிட்ட கேட்டாரோ உனக்கு என்னெல்லாம் வேணும்னு அந்த கட்டையை எடுத்து அவர்கிட்ட கொடுத்துட்டு, நீங்க இது பாருங்க, இதை வச்சுக்கோங்க, இதுதான் உனக்கு அவசியம், உனக்கு எப்படி என்ன வழிமுறை இருக்கணும்னு தெரியல, பகவானை நினைச்சுக்கோ, நீ ஆன்மீக உலகத்துக்கு போவ, நல்ல பகவானை ஸ்மரணம் பண்ணு. ஆனா இந்த பணக்கார புத்தி இந்த மாதிரி இது இல்லாம கடைசியில உனக்கு உடம்பு சரியில்லாம போது யாரா வந்தாளாம்,
ஒருத்தருமே வரல. இதுதான் உலகம். அதனால நீ என்ன கத்துண்ட இதுல இருந்தே பாரு. என்னைக்குமே நம்ம வந்து எவ்வளவு பணம் இருந்தாலும் மமதை இல்லாம, அகந்தை இல்லாம, காமம், கோபம், பேராசி இது இல்லாம நீ அதுவே அப்பவே நீ பகவான நீ வந்து வேண்டின்னு இருந்தேன்னா உனக்கு இந்த நிலை வந்திருக்குமா? இப்போவாது அட்லீஸ்ட் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்லு. ஆன்மீக இதுக்கு போறதுக்கு நீ வந்து ட்ரை பண்ணு. நீ இப்படி ஒரு சொல்றேன். இன்னொரு ஸ்டோரி சொல்றேன். சோட்டா ஹரிதாஸ் ஸ்டோரி சொல்றேன். அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த புலனுகர்ச்சியை பத்தி நான் ஒரு ஸ்டோரி சொல்றேன் உங்களுக்கு. அவர் என்ன பண்ணாருன்னா, சோட்டா ஹரிதாஸ் வந்து அங்க அப்படி போயிட்டே இருக்கும்போது வெறும் கண்ணால ஒரு பொண்ணைய பார்த்துட்டார். அவர் வந்து சைத்தன்ய இவரோட ஒரு சீடர். பார்த்த உடனே சைத்தன்ய மகாபிரபு பார்த்துட்டார். சோட்டா ஹரிதாஸ வந்து இனிமே நீ என் கூட இருக்கவே கூடாது, இனிமே என்னோட நீ என்னோட மூஞ்சி கூட முழிக்காதன்ட்டார். அப்போ அவர் சோட்டா ஹரிதாஸ் சொன்னா, நான் தப்பு பண்ணிட்டேன் பிரபுஜி, என்ன மன்னிச்சுடுங்கோ. அவர் கடைசியை மட்டும் அப்புறம் மன்னிக்கவே இல்லை. அப்புறம் சோட்டா ஹரிதாஸ் என்ன பண்ணாருன்னா கடைசியில் தற்கொலை பண்ணிட்டாரு. தற்கொலை பண்ணிட்டோன்னா அப்படி அவருக்கு அதான் சொன்னார் சைத்தன்ய மகாபிரபு சொன்னார், இதான் வேணும்னு அவருக்கு சொன்னார். அதனால்தான் பகவான் எப்படின்னா எப்படியுமே என்னைக்கு சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றார், எப்போது நாமஸ்ரமணம் பண்ணுங்கோ நீங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அப்புறம் வந்து தவம் பண்ணு, யாகம் பண்ணு, எல்லாமே சொல்ற. இந்த கலி உலகத்துல எப்படி ஃபுல்லா இப்போ எல்லாம் மெட்டீரியல் வேர்ல்டு. அதனால நீங்க ஒண்ணு காட்டுக்கு போவாண்டா, காட்டுக்கு போகாதெல்லாம் முடியாத காரியம். அதனால நீங்க இங்கேயே எவ்வளவு நீங்க ஸ்மரணம் பண்ண முடியுமோ அத்தனை நீங்க எல்லாம் ஸ்மரணம் பண்ணி பகவான்கிட்ட எப்படி நம்ம இதாக முடியும் அந்த மாதிரி யோசிச்சு புலனின்பங்கள் எல்லாம் திறந்து மாமிசம் எல்லாம் சாப்பிடாம நல்ல வழிபோக்கா இது பண்ணிட்டு கேம்லிங் எல்லாம் பண்ணாம, அதுக்கப்புறம் இன்டாக்சிகேஷன் எல்லாம் இல்லாம இந்த ட்ரக்ஸ் அந்த ட்ரக்ஸ், குடி பழக்கம், இதெல்லாம் பழக்கம் அதுல என்ன ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு என்ன ஹெல்த் இது இருக்கும், வந்து சிகரெட் குடிக்கிறது அதெல்லாம் இல்லாம இதுல இருந்து வெளிவந்து நீங்க எல்லாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க கிருஷ்ணர் பகவத்கீதா படிக்கிறீங்களோ, பகவத்கீதா முடிச்சோம் அப்புறம் பாகவத்துக்கு அப்புறம் சைத்தன்ய சரிதம் எவ்வளவோ இருக்கு. நம்ம வந்து இந்த பாகவத்துல 12 கேண்டோ இருக்கு. அது படிக்கிறதுக்கே நிறைய வருஷம் ஆகும். அதனால எல்லாரும் நீங்க மார்னிங்கோட இதுல தானேஸ்வரி மாதாஜி பாகவத் எடுக்கிறா, நிச்சயமா அதை ஜாயின் பண்ணுங்க. ராதிகா மாதாஜி சைத்தன்ய சரிதாமிரத எடுக்கிறா, 6:30 மணிக்கு எடுக்கிறா, 6 மணிக்கு எடுக்கிறா, சாரி 6:30 மணிக்கு தானேஸ்வரி மாதாஜி. எல்லாரும் ஜாயின் பண்ணணும் எனக்கு பணிவான வேண்டுகோள். அதுல நீங்க நிறைய கத்துப்பேர், நிறைய புதுசா அது எல்லாம் வரும். 2 மாதாஜி அவ்வளவு அழகா எக்ஸ்பிளைன் பண்றா. நம்ம வந்து நம்ம அங்க இருக்கும்போது நம்ம அந்த டைம் எப்படி போகுதுன்னே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அது கொஞ்சம் நீங்க சீக்கிரம் இருந்தேன்னா, கொஞ்சம் சீக்கிரம் தூங்கினேன்னா ரொம்ப நிறைய கேட்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வாய்ப்பை வந்து நீங்க விட்டுடாதீங்க எல்லாரும். அதனால்தான் அன்பான எல்லாருக்கும் வேண்டுகோள். எல்லாரும் இதனால எல்லாரும் நல்ல எல்லாத்தையும் நம்ம வந்து எப்படி விடுபட்டு ஆசைகளோட விடுபட்டு பகவானையே ஸ்மரணம் பண்ணி எப்படி பொறுமையா பகவானோட எப்படி நம்ம வழிபடணுமோ, பொறாமை இல்லாம, கர்வம் இல்லாம, காமாசை இல்லாம எல்லாரும் முன்னுக்கு வரணும். எல்லாரும் நல்ல பகவானையே எல்லாம் கேட்டுண்டு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே இதையே சொல்லிட்டு பகவான் ஸ்மரணிச்சுண்டு எல்லாம் ஸ்மரணிக்கா எடுத்துட்டு எல்லாரும் ஸ்மரணம் பண்ணும். எல்லார்ட்டையும் தாழ்மையான வேண்டுகோள். அது ஏதாவது இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா மாதாஜி பிரபுஜி? டவுட்லாம் இல்லைங்க மாதாஜி. நல்லா புரிஞ்சுதா எல்லாருக்கும்? நானா புரிஞ்சது. எல்லாருக்கும் எப்படி குழந்தைகளுக்கும் நல்ல நீங்க சொன்னீங்கன்னா குழந்தைகளும் கேட்டு குழந்தைகளுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆயிடும். சின்ன வயசுல நானே இப்ப ரொம்ப டிபெண்ட் பண்றேன். எனக்கு இவ்வளவு லேட்டா நான் இது பண்ணினேன். நான் வந்து அப்போ வந்து இது பண்ணல. அப்போ வந்து அவ்வளவு டைம் இல்ல, வேலைக்கு போய் இப்படியே இருந்தோம். இப்ப ரொம்ப லேட்டா வந்திருக்கும். இருந்தாலும் லேட்டா வந்தாலும் சரி, வேற வழி கிடையாது. நம்ம பழச நினைச்சுட்டு இருந்தா ஒன்னும் பிரயோஜனம் கிடையாது. நம்ம இதுல இருந்து எப்படி முன்னேறி வரணும் அதே ஒரு நம்ம பகவான் நினைச்சுன்னா நம்மளுக்கு எக்கச்சக்கமா நல்லது நடக்கிறது. மிராக்கல்ஸ் என்னோட லைஃப்லயும் அடிச்சிருக்கு. நீங்களும் எல்லாரும் கிருஷ்ணா உணர்வை இருந்துட்டு எல்லாரும் முன்னேறி நன்னா எல்லாம் படிப்படியா எல்லா நரகவாசலுக்கு போகாம எல்லாரும் கோலோக பிருந்தனுக்கு நம்ம எல்லாம் ஜாயினா எல்லாரும் வரணும்னு என்னோட தாழ்மையான வேண்டுகோள் மாதாஜி. வேற யாராவது ஏதாவது டவுட்ஸ் இருந்தா, வேற ஏதாவது உங்களுக்கு ஏதாவது குவிஸ் பண்றது கஷ்டமா இருக்கா? எல்லாம் பண்றீங்களா? இப்ப ஆயிடுச்சு நம்ம 16, இன்னும் 2 தான் இருக்கு. எல்லாரும் level 2க்கு வரணும். எல்லாரும் வருவே இல்லையா? நான் சொல்றது ஏமாற்ற மாட்டேன். எல்லாரும்
அதனால நான் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்றேன், முன்னேறணும்னா லைஃப் ஆன்மீகத்துல வந்தா நம்ம இது கேட்க கேட்கதான் நம்மளுக்கு வந்து எவ்வளவு தடவை கேட்காட்டும் நம்மளுக்கு வந்து இப்போ எவ்வளவு தடவை நம்ம இது படிக்கிறோம் பகவத்கீதா, அப்படி ஒவ்வொரு வாட்டியும் புதுசு புதுசா நம்ம நிறைய கத்துக்கிறோம். ஒரு நாள் ஒரு எக்ஸாம்பிள், இன்னொரு எண்ணம் நமக்கு அப்படி கேட்க கேட்க ஸ்ரவணம் கீர்த்தனம் இதெல்லாம் இது கேட்க கேட்க நம்ம அவ்வளவு பஜனை கேட்டாலே அப்படி ஒரு நம்மளுக்கு ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வருது. தெரியும் வீட்டுல எல்லாரும் பிஸியா இருப்பேன், எனக்கு நேக்கெல்லாம் தெரியும். கொஞ்சம் வீட்டுல இருக்க வேலையை விட்டுட்டு இது கொஞ்சம் பகவத் இது எல்லாத்துக்கும் கொஞ்சம் டைமை ஒதுக்கி நீங்க எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் லெவல் 2, லெவல் 3, லெவல் 4, லெவல் 5, லெவல் 6 எல்லாரும் முன்னுக்கு வரணும்னு என்னோட எல்லாரும் ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட். நான் இவ்வளவு இதை விட்டு தொண்டை தட்டி சொல்றேன், நீங்க என்னோட கேட்பேன்னு ஒரு மனசுல ஒரு உறுதியான தினம். அப்புறம் கிருஷ்ணாட்டையும் கேட்பேன், என்னோட டிவோட்டிஸ் எல்லாம் முன்னுக்கு வரணும், எல்லாரும் அவ்வா ஃபர்தரா எல்லாருக்கும் அட்வான்ஸ் லெவலா வந்துட்டே இருக்கணும் தான் என்னோட பகவான்கிட்ட என்னோட பிரார்த்தனை. நன்றி மாதாஜி, நன்றி மாதாஜி. நன்றி மாதாஜி. நல்லா எல்லாரும் முன்னேற்பாங்க, கவலையே படாதீங்க. பகவான் இருக்காரு, பீஸ் ஆஃப் மைண்ட் கொடுப்பாரு, உங்களோட ஹெல்த் நன்னா இருக்கும். உங்களுக்கு என்ன நம்ம கர்மா விட்டுப்பட முடியாது, ஆனா கர்மால இருந்து நம்ம இது வந்து எவ்வளவு கஷ்டம் கொடுக்கும் அதோட குறைச்சலா அவர் கொடுப்பாரு. அது அவர் உறுதுணையா பகவான் நம்மகிட்ட இருப்பார் நிச்சயமா. விதியில என்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம டெஸ்டினில ஒண்ணும் பண்ண முடியாது, ஆனா அதுல இருந்து நம்மளுக்கு ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் கொடுத்து நம்ம இது கேட்கும் போது நம்மளோட கஷ்டங்கள்லாம் கொடுத்துட்டு இன்பத்தையே பகவான் என்னைக்குமே கொடுப்பார். அதனால என்னைக்குமே விடவே விடாதீங்க. கிருஷ்ணா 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 தான், கிருஷ்ணா தான் சதா சர்வ காலத்துல நம்ம வாயில என்னைக்குமே உச்சாரிக்கணும். எழுந்துக்கவே கிருஷ்ணா, உட்காரும் போது கிருஷ்ணா கிருஷ்ணா நீ என்னோட எல்லாம் பார்த்து அவரே உங்களுக்கு நீங்க ஒரு படி போனால் 10 படி உங்களுக்கு பின்னாடியே வருவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் சாண்டிங் பண்ணலாம். எவ்வளவு சாண்டிங் எல்லாரும் கோவிந்தா சொல்லலாமா மாதாஜி? கோவிந்தாவும் சொல்லலாம். அதெல்லாம் ஆனா நீங்க இப்போ நீங்க சாண்ட் பண்ணும்போது ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே முதல்ல நம்ம சொல்றோம் இல்ல, அந்த இது முதல்ல அந்த இந்த வரி சொல்லிட்டு இதை சொல்லிடுங்க. எவ்வளவு கூட சாண்டிங்க ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு எல்லாரும் நீங்க இப்ப எவ்வளவு ரவுண்ட் பண்றேன்? ஒரு மாலை ஒரு நாளைக்கு 2 ஒரு மாலை பண்றேன். அடுத்த நாள் 2 மாலை ஆக்குங்க, அப்புறம் 3வது மாலையை ஆக்குங்க, 4 அது மாதிரி கொஞ்சம் படிப்படியா எப்படி நம்மளுக்கு இப்ப ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம பார்த்தோம்ல. ஒரு படி ஏறினா 2ஆம் படி ஏறணும், 3வது படி ஏறணும். நம்ம வந்து எதுல போனோம், நம்மளோட எய்ம் என்னது, நம்மளோட எய்ம் என்ன, நம்ம என்கரேஜ் பண்ணணும். நம்ம எல்லாரும் பகவான் போனோம், கோலோகம் பிருந்தாவன் கிருஷ்ணாட்ட நம்ம போனோம். யார் அவர்? சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அவர் தான் எல்லாம் நம்மளுக்கு இருக்காரு. அவர் இல்லாம ஒண்ணுமே கிடையாது. நம்ம எல்லாம் ஒரு நிமித்தம் மாத்திரம். நம்ம எல்லாம் சர்வெண்ட் அவரோட, தாசனோட தாசம், தாசனோட தாசம், தாசனோட தாசம். அவர் தான் எல்லாம், அவர் தான் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு, உடம்பு கொடுத்திருக்காரு. எல்லாம் அவராலதான், எல்லாம் நடக்கிறது எல்லாம் அவராலதான். எல்லாம் அவாட்டையே பகவான்கிட்டயே சமர்ப்பி வச்சுட்டு பகவானே நீயே எல்லாம் பாத்துக்கோன்னு சொல்லிடுவோம். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து நம்மள புகழ்ச்சி பண்ணா அப்ப நம்ம புகழ்ச்சியில கொஞ்சம் ஆடிடுறோம். ஐயோ நம்மள புகழ்ச்சி பண்றோம். அந்த புகழ்ச்சியெல்லாம் இல்லாம நம்ம வந்து என்னைக்குமே சிம்பிள் அண்ட் ஹை திங்கிங் வச்சுட்டு பகவானை ஃபாலோ பண்ணி நம்ம என்னெல்லாம் சொல்லி தர்றாலோ பகவத்கீதாலையும் அதெல்லாம் ஃபாலோ பண்ணி இன்னும் வாங்க, பாகவதத்துக்கு வாங்க. நீங்க நாளையில இருந்து வாங்க. 6 மணி தான். நீங்க எழுந்து நீங்க குடிக்கலன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் கேளுங்க. கேட்டாலே உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் டெவலப் ஆகும். அடுத்த நாள் நீங்களே குளிச்சுட்டு நீங்களே வந்துருவீங்க ஆட்டோமேட்டிக்கா. ஏன்னா பாகவத்தோட நீங்க தொடும் போது என்னைக்குமே நம்ம கொஞ்சோண்டு ஒரு மனசு பியூரிட்டி வச்சுட்டு தொட்டா என்னைக்குமே பாகவதம் வந்து பகவான் நம்ம வீட்டுல பாகவதம் புஸ்தகம் வந்தாலே பகவான் வந்திருக்காருந்தா இது முதல்ல நாங்கெல்லாம் பாகவதம் வந்த உடனே பகவான் கிட்ட வச்சு எல்லாத்தையும் சேவிச்சுட்டு அப்புறம் அதுதான் தொட்டோம். அதுக்காக செப்பரேட் ஷெல்ஃப் வச்சு அதுல இருந்தா எடுக்கிறோம். அதனால எல்லாம் நீங்க இது பண்ணிட்டு எல்லாரும் கொஞ்சம் முடிஞ்சா எல்லாரும் பாகவதம் புஸ்தகம் வாங்குங்கோ. இல்ல முடியலன்னா அதுல எல்லாம் காமிக்கிறா ஸ்லைட்ல தானேஸ்வரி மாதாஜி. அதனால நீங்க புஸ்தகம் இல்லைன்னா கூட அதுக்கு எப்படி வருதுன்னு கூட யோசிக்க வேண்டாம். அதுலயே பார்த்து நீங்க எல்லாத்தையும் நிறுவலாம். எல்லாம் தமிழ் ஸ்லோகம் தமிழ்லயும் காமிக்கிறான், அதோட பர்பட்டும் காமிக்கிறான், அவ்வளவு அழகா எக்ஸ்பிளைனும் பண்றான். அதே மாதிரி ராதிகா மாதாஜியும் சைத்தன்ய சரிதாமிரதம் நிறைய ஸ்லோகம் எல்லாம் சொல்லி தரா. கேட்க நம்ம அந்த ஸ்லோகம் காதுல விழ காத்தால ஒரு நல்ல புத்துணர்வு வருது, ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஆஃப் மைண்ட் இருக்கு. நாள் ஃபுல்லா நன்னா போறது, நம்ம சத்துவ நிலையில இருக்கும் காத்தால. இதை நம்ம மனசுல வச்சுக்கோங்க. நம்ம இன்னைக்குமே சத்துவ நிலையில இருக்கணும். சத்துவ நிலையில இருந்து சத்துவ நிலைக்கு போகணும். நம்மளோட எய்ம் என்ன, சத்துவ நிலையில இப்போ இருக்கும், அதுல இருந்து நம்ம வந்து சத்துவ நிலைக்கு போயாகணும். அதுதான் நம்மளோட மெயின் அம்பிஷன் இன் லைஃப். இது மாதிரி வச்சுட்டு நல்லதே யோசிச்சு நல்லதே இது பண்ணி ரஜஸ் தோமஸ் குணத்துக்கு அது என்ன ஆயிடுதுன்னா ஒரு பர்டிகுலர் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா வந்துடுது. அது நம்ம யோசிக்கணும். நம்ம இன்னைக்கு என்ன யோசிச்சோம், தப்பா யோசிச்சிட்டோம், இனிமே யோசிக்க கூடாது. என்னைக்குமே நம்ம சத்துவ நிலையில தான் இருக்கணும். சத்துவ நிலையில இருந்து எப்படி சூப்பர்
சுத்த சத்துவ நிலையில போகணும் தான் யோசிக்கணும். நம்ம என்னைக்கு நம்மளோட லைஃப் முன்னேறணும், பின்னாடி வரவே கூடாது. பண்ணினா நம்ம யோசிக்கணும். நம்ம சொல்லி இன்னைக்கு என்ன தப்பு பண்ணி, இது பண்ணிட்டோம், நம்ம இனிமே அது பண்ணக்கூடாது, பகவானே மன்னிச்சிடும். அதுக்கப்புறம் திருப்பி ரிப்பீட் பண்ணாம திருப்பி எப்படி நம்ம இதுல இருந்து வெளியில வரணும், எப்படி நம்ம இது பண்ண முடியும், அதே யோசிக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களுக்கு எல்லாம் குவிஸ் எல்லாம் முடிச்சுட்டேடா மாதாஜி? எல்லாம் முடிச்சுட்டு இருக்கேடா. 16 அத்தியாயம் ஆயிடுத்து இப்போ, அதனால சொல்றேன். மாதாஜி நேத்து பேஜ் ஓபனே ஆகல மாதாஜி அந்த குவிஸ்க்கு. எந்த பேஜ் மாதாஜி? நான் திருப்பியும் இன்னைக்கு போஸ்ட் பண்றேன் குரூப்ல. நீங்க எல்லாரும் இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? நீங்க எல்லாம் தப்பா இருக்கு ஓபனே ஆகல. நீங்க உள்ள போனீங்களா இல்ல ஃபர்ஸ்டே ஓபன் ஆகலையா? அந்த லெசன்ஸ்குள்ள எல்லாம் போயிட்டு இருந்தானா ஸ்டார்ட் குவிஸ் வரும். அது அந்த பேஜே ஓபன் ஆகல. திருப்பி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க மாதாஜி. இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. நான் மறுபடியும் போஸ்ட் பண்றேன், லிங்க்கும் போஸ்ட் பண்றேன். அதுல எல்லாம் 100% கரெக்டா இருக்கணும்னு இல்ல, 80% மார்க் எடுத்தாலே போதும், நம்ம சர்டிபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்க L2 கிளாஸும் வர்றப்போ நீங்க இது முடிச்சிருக்கணும் இந்த குவிஸ். அதனால எல்லாரும் குவிஸ் முடிச்சு சர்டிபிகேட் எப்படி டவுன்லோட் பண்றது? அதுலயே போட்டிருக்கோம் மாதாஜி. நீங்க ஒன்ஸ் சாப்டர் 18 வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா டவுன்லோட் சர்டிபிகேட் அப்படின்னு அதுவே காமிக்கும். அத கிளிக் பண்ணீங்கன்னா அதுவே டவுன்லோட் ஆகும். என்ன மாதாஜி? 2 பேரும் அட் a டைம்ல பேசாதீங்க மாதாஜி, ஒருத்தர் பேசுங்க மாதாஜி. இல்ல மாதாஜி, 18 லெசனும் கம்ப்ளீட் பண்ணாதான் சர்டிபிகேட் டவுன்லோட் பண்ண முடியும். ஆமா மாதாஜி, நீங்க 18th சாப்டர் வரைக்கும் முடிச்சீங்கன்னா தான் அந்த ஆப்ஷனே ஹைலைட் ஆகும். டவுன்லோட் சர்டிபிகேட்னு ஒரு ஆப்ஷன் வரும். அது வரைக்கும் வராது மாதாஜி. நீங்க கரெக்டா 18th சாப்டர் அந்த கடைசி क्वेश्चन ஃபில் பண்ண அப்புறம் தான் டவுன்லோட் சர்டிபிகேட் அப்படின்னு வரும். அத கிளிக் பண்ணீங்கன்னா உங்க நேம் போட்டு அதுவே சர்டிபிகேட் வந்துரும். லிட்டரலா அப்படியே பார்க்கலாம். நீங்க அத வேணா பிரிண்ட் அவுட் கூட எடுத்து வச்சுக்கலாம். ஓகே மாதாஜி, थैंक यू. ஓகே மாதாஜி, இப்பவே கூட நீங்க முடிச்சிரலாம். 18th சாப்டர் வரைக்கும் இப்பவே முடிச்சிரலாம். இல்ல நீங்க இன்னும் ஸ்டார்ட் பண்ணாதவங்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. 16th வரைக்குமாவது முடிச்சிருங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு 16th சாப்டர் வரைக்கும் முடிச்சிட்டோம். ஓகேங்களா? எல்லாரும் முடிச்சிருங்க மாதாஜி. முடிச்சிட்டு இருக்கேன். கிளாஸ் முடிச்சோன தான் போய் முடிக்கிறேனே. ஓகே மாதாஜி, நோ ப்ராப்ளம். நான் ஜஸ்ட் சொல்றேன். ரேவதி மாதாஜி லைவ் ஸ்டாப் பண்ணிருங்க மாதாஜி. சரி, எங்க பண்ணனும்? எண்ட் பண்ணனும். அந்த 3 டாட்ஸ் இருக்கு பாருங்க, 3 டாட்ஸ் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதுல லைவ்ன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல ஸ்டாப் யூடியூப் லைவ் அப்படின்னு அந்த மாதிரி வரும். நீங்க ஸ்டாப் கொடுத்தீங்கன்னா ஸ்டாப் லைவ் ஆயிடும். ஓகே. அந்த 3 டாட்ஸ் இல்லையே, 3 டாட்ஸ்ல போனே. அப்போ ஹோஸ்ட் டூல்ஸ், கேப்ஷன் அண்ட் ட்ரான்ஸ்லேஷன், மீட்டிங் செட்டிங்ஸ், பேக்ரவுண்ட் எஃபெக்ட்ஸ் அண்ட் டிஸ்கனெக்ட் ஆடியோ இருக்கு. ஓகே மாதாஜி, நான் டிராவல்ல இருக்கேன் மாதாஜி, கொஞ்சம் ஓகே மாதாஜி. இது கிளாஸ் ஆக்சுவலா முடிஞ்சிருச்சு. லீவ் பண்றவங்க லீவ் பண்ணிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. थैंक यू மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரேவதி மாதாஜி, அந்த 3 டாட்ஸ்ல லைவ் ஸ்ட்ரீம்னு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா மாதாஜி? இல்ல கிளாஸே நம்ம இது பண்ணிக்கலாம். நீங்க ஏதாவது சொல்லணும் அப்படின்னா நம்ம லைவ் ஸ்டாப் பண்ணிட்டு சொல்லலாம் மாதாஜி. அதுக்காக தான் சொன்னேன். இல்லையே, ஹோஸ்ட் டூல்ஸ், கேப்ஷன், ட்ரான்ஸ்லேஷன், மீட்டிங் செட்டிங்ஸ், பேக்ரவுண்ட் எஃபெக்ட்ஸ், அப்புறம் டிஸ்கனெக்ட் ஆடியோ, அவ்வளவுதான் இருக்கு. ஓகே மாதாஜி, நம்ம கிளாஸ் உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா நீங்க சொல்லுங்க. சொல்லி முடிச்சிட்டா நம்ம கிளாஸே எண்ட் பண்ணிக்கலாம் மாதாஜி. எல்லாம் சொல்லிட்டேன் மாதாஜி. ஓகே, எல்லாரும் நாளைக்கும் வந்துருங்க கண்டிப்பா. சரிங்களா? இன்னும் 2 நாள் தான் கிளாஸ் இருக்கு. அதனால கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க. ஜமா பண்ண விருப்பம் இருக்கிறவங்க 2:45க்கு வந்துருங்க. இல்ல 2:30க்கே வந்துட்டீங்கன்னா கூட 2 பேர் இருந்தா ரெண்டு பேரும் ஜபம் பண்ணலாம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, நான் இப்ப குரூப்ல மறுபடியும் போஸ்ட் பண்றேன் மாதாஜி. ஏற்கனவே நான் போஸ்ட் பண்ணிருக்கேன், மறுபடியும் போஸ்ட் பண்றேன். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரேவதி மாதாஜி, நீங்க தான் செஷன் எண்ட் பண்ணனும் மாதாஜி. நீங்க எண்ட் கொடுத்துருங்க மாதாஜி. Thank you Mataji for all coming.